வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல மகேந்திரா 575 DI பூமிபுத்ரா பவர் பிளஸ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 575 DI பூமிபுத்ரா பவர் பிளஸ் டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2019 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாய நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் எப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. பொள்ளாச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான அவர்ஸ் தான் ஓடிக்குதுங்க. 4 டயருமே கம்மல் ஒரிஜினல் டயர் நல்ல பட்டனோட இருக்குதுங்க. எந்த இடத்துலையும் பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டு. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை போய் நேரில் பார்க்கறதுக்கு முன்னாடியே இந்த வண்டியினுடைய முழு தகவலையும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் வாங்கி பயன்படுத்த முடியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக தெரியும் மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா 45 HP பவர் கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. PTO 5 பார்ட்டி அப்படின்னு சொல்ல இங்கக்கூடிய PTO பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 36 ரொட்டவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து டெய்லரு எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸில் இயங்கக்கூடிய டிராக்டருங்க. பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டருடைய அவர் மீட்டரை தெளிவாக தெரியும் மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. 1728 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்தி இருக்குதுங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸை இந்த வண்டி இவ்வளோதான் ஓடுறதுனால தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. சேற்றோல பணிகளில் இது வரைக்கும் ஈடுபடாத வண்டிங்க. டிஸ்க் பெயிண்ட் எல்லாம் தெளிவாக தெரியும் மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி பக்காவான ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் அதே மாதிரியே இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் சித்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த மகேந்திரா 575 DI பூமிபுத்ரா பவர் பிளஸ் டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.